தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் கனமழை கொட்டி வருகிறது. குமரி மாவட்டத்தில் 4வது நாளாக மழை நீடிப்பதால் பேச்சிப்பாறை அணையில் இருந்து உபரி நீர் கணிசமாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி சுற்று வட்டாரத்தில் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த மழையால் சம்பா பயிர் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குமரி மாவட்டத்தில் 4வது நாளாக கனமழை கொட்டி வருகிறது. நாகர்கோவில், பூதப்பாண்டி, கொட்டாரம், ஆரல்வாய்மொழி சுற்று வட்டாரத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. பேச்சிப்பாறை அணையில் இருந்து உபரி நீர் கணிசமாக வெளியேற்றப்படுவதால் திருப்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்திருக்கிறது. தொடர்ந்து பெய்யும் மழையால் இந்த ஆண்டு குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இதனிடையே அடுத்த 5 நாட்களுக்கு தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மைய இயக்குனர் புவியரசன் தெரிவித்துள்ளார்.